இன்றைக்கி நம்ம ஒரு பார்க்க போகிறது என்ன ஃபோன்னா, இது உலகத்தில் இருக்கவங்க எல்லாத்துக்குமே பிடிச்ச ஃபோன். ஃப்ளாக்ஷிப் கில்லர்னு இதை பற்றி சொல்ல மாட்டாங்க, ஏன்னா இது ஒரு கேமிங் ஃபோன். ஆனால் ஃப்ளாக்ஷிப் கில்லருக்கு என்னென்ன ஒரு ஸ்பெக்கு வேணுமோ அது எல்லாமே இந்த ஃபோனில் இருக்குது. நம்மள்ட்ட இருக்க என்ன ஃபோன் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி Asus ROG 3 12GB RAM வேரியண்ட். நமக்கு 16GB வேரியண்ட் கிடைக்கலன்னு சொன்னாங்க. இது எனக்கு தெரிஞ்ச ஒரு அண்ணாவோடது, அவங்க வீடியோ எடுக்க சொல்லி ஃபோன் கொடுத்துருக்காங்க. சரி, இப்போ இந்த ஃபோனில் என்னென்ன இருக்குது, என்ன ஸ்பெக்கு எல்லாமே உள்ளே பார்க்குறதுக்கு முன்னாடி ஃபோனோட ப்ரைஸ் பற்றி பார்ப்போம். ஃப்ளிப்கார்ட்டில் வாங்கின ஃபோனு தான் சொன்னாங்க. 57,999, 58,000 அதாவது அது வாங்கியிருக்காங்க. இது சார் வேல்யூ தான் கொஞ்சம் போன மாடல்ஸ்லாம் கொஞ்சம் பிரச்சனையாக இருந்தது. ஸோ இந்த ஃபோனில் வந்து அதுக்கு குறைச்சிருக்காங்க. ஃபோனில் என்ன இருக்குது, எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்ப்போம் வாங்க. இந்த ஃபோன் இந்தியன் யூனிட்ன்றனால நமக்கு அந்த ட்ரையாங்குலர் ஷேப் பாக்ஸில் வராது, நம்ம இந்தியன் யூனிட்டோட பாக்ஸ் தான் வரும். பாக்ஸ் அப்படியே ஃபுல்லாக பாருங்கள். இது வந்து ஒரு சைடு வியூ, இது வந்து முன்னாடி வியூ, அப்புறம் இது இன்னொரு சைடு வியூ பின்னாடி. இந்த ஸ்கேல்லாம் கொடுத்துருக்காங்க. பின்னாடி உங்களுக்கு இதில் பின்னாடி 65,999 கொடுத்துருப்பாங்க. அதே மாதிரி இதில் வேறு என்ன கொடுத்துருக்காங்கன்னா, சும்மா ஒரு 66A பிளாக் கலர், 5G டியூவல் சிம், அப்புறம் 3.1 GHz, அப்புறம் கேமரா பற்றி கொடுத்துருக்காங்க. 12GB RAM வேரியண்ட்டு, அப்புறம் 256GB ஸ்டோரேஜ்லாம் கொடுத்துருக்காங்க. இது முன்னாடி. வாங்க ஃபோன் அன்பாக்ஸ் பண்ணிட்டு வீடியோ ஃபோன் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். லெட்ஸ் கெட் அன்பாக்சிங் இன்டு திஸ் ஃபோன். இந்த ஃபோன் பார்த்தீங்கன்னா பிளாக் கலர் ஃபோன் தான். சரி வாங்க அன்பாக்ஸ் பண்ணுவோம். ஃபோனை அன்பாக்ஸ் பண்ணுறதே ஒரு தனி சுகம்தான். இருந்தாலும் அடுத்தவங்க ஃபோனு அடிச்சு போடுவாங்க. ஃபோன் அன்பாக்ஸ் பண்ணியாச்சு. பார்த்தீங்களா, முன்னாடி சூப்பராக எம்போஸ்டாக ஒரு Asus ROGன்னு சொல்லி ROG ஃபோன்ஸ்ன்னு சொல்லி பிரிண்ட் பண்ணி கொடுத்துருக்காங்க. சைட்லேயும் பார்த்தீங்கன்னா ROG ஃபோனுன்னு போட்டிருக்கு. இங்கேயும் பார்த்தீங்கன்னா ROG Phone 3 அப்படின்னு போட்டிருக்கு. பின்னாடி பார்த்தீங்கன்னா அதோட ஸ்பெக்ஸ் நான் முன்னாடியே சொன்ன மாதிரி. அப்புறம் பார்த்தீங்கன்னா 60,000 சம்திங் போட்டிருக்காங்க. பட் நம்ம வாங்கினது 50,000 தான். ஃபோனை அப்படியே நம்ம ஓப்பன் பண்ண போகிறோம். ஃபஸ்ட் டைம் நம்ம தான் ஓப்பன் பண்ணுறோம். பார்த்து பத்திரமா ஓப்பன் பண்ணணும். எடுக்கிறப்ப கீழே வந்துட்டோன்னா பார்த்தீங்கன்னா ஃபார் தோஸ் ஹூ டேர் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இந்த பாக்ஸ் அப்புறம் ஓப்பன் பண்ணுவோம். அப்புறம் இங்கே ஃபோன் கொடுத்துருக்காங்க Asus ROG 3. கையில் எடுக்கிறப்பே உங்களுக்கு ப்ரீமியமாகவே தெரியுது. இது அன்பாக்ஸ் பண்ணி பார்ப்போம். உள்ளே என்ன கொடுத்துருக்காங்கன்னு மறுபடியும் பார்ப்போம். உள்ளே பார்த்தீங்கன்னா 30W சார்ஜர் ஒன்று கொடுத்துருக்காங்க. 6000 mAh பேட்டரினால 30W சார்ஜர் கொடுத்தா தான் கொஞ்சமாவது. கம்பெனி கிளைம் பண்ணுறது பார்த்தீங்கன்னா 6000 mAhல 48 மினிட்ஸ்க்கு 4860 mAh தான் ஆகும். அது ஒரு டிசப்பாயின்மெண்ட் தான். அப்புறம் பார்த்தீங்கன்னா டைப் சி கேபிள்லேருந்து ஒரு ஆடியோ ஜாக் கொடுத்துருக்காங்க. இது ஏன் போன ROG 2லேருந்து இது கேன்சல் பண்ணாங்கன்னு தெரியல. இது எனக்கு தெரிஞ்ச ஒரு டிசப்பாயின்மெண்ட்டான பாயிண்ட்டு. ஏன்னா கேமிங் ஃபோனுக்கு தனியாக ஒரு ஆடியோ ஜாக் கொடுத்தே ஆகணும். ஏன் இப்படி பண்ணாங்கன்னு தெரில. அதுக்கப்புறம் எப்பயும் போல் ஒரு டைப் சி கேபிள் கொடுத்துருக்காங்க. இது ஒரு நல்ல இதுதான். இந்த பாக்ஸில் என்ன கொடுத்துருக்காங்கன்னு வாங்க பார்க்கலாம். ஃபார் தோஸ் ஹூ டேர் முன்னாடியே கொடுத்துருக்குன்னு சொல்லியிருந்தேன். உள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு சிம் எஜெக்டர், செம்மையான சிம் எஜெக்டர் ஒன்று கொடுத்துருக்காங்க. உங்களுக்கே பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த மாதிரி ஒரு ROGோட சிம்பிள்லேயே கொடுத்துருக்காங்க. இது வரைக்கும் எந்த ஃபோனையும் நான் பார்த்ததில்லை. இதான் ஃபஸ்ட் டைம் ROG ஃபோனில் பார்க்குறேன். அப்புறம் உள்ளே பார்த்தீங்கன்னா செம்மையான ஒரு ஆர்ட் கேஸ் கொடுத்துருக்காங்க. இது வந்து செம கேஸ்னே நீங்களே சொல்லலாம். வேணால் கேஸை பாருங்கள். இந்த மாதிரி ஒரு ஸ்கெலட்டன் பாடி கேஸ் நீங்கள் பார்த்துருக்கவே மாட்டீங்க. அதுக்கப்புறம் உள்ளே என்ன இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு மேனுவல் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் சார் வேல்யூ பற்றி, அப்புறம் வாரண்டி ஸ்டிக்கர்ஸ், அப்புறம் ROGோட ஸ்டிக்கர்ஸ் கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்குது. அதுவும் சொல்லப்போனால் ROG ஸ்டிக்கர்ஸும் நல்லா இருக்குது. வாங்க ஃபோன் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இதுதான் ஃபஸ்ட் டைம் ஒரு ROG 3 நம்ம தொட போகிறது. எப்படி ஓப்பன் பண்ணுறதுனா தெரியலையே. எங்கே ஓப்பன் பண்ணுறதுக்கு இருக்குது, இப்படி தான் எடுக்கணும் போல் இருக்குது. சரி எடுப்போம். ஃபோன் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குது. பின்னாடி பாருங்கப்பா, என்ன ஒரு ஃபினிஷிங்கில் பண்ணியிருக்காங்க. பிளாக் கலர் ஃபோன் தான். பின்னாடி உங்களுக்கு முன்னாடி ROG 2ல் வெண்ட்டெலாம் கொடுத்துருந்தாங்க. இந்த தாட்டி வெண்ட்டுக்கு பதிலாக அதுக்கு பதிலாக ஏர் கூல்டு சிஸ்டம்னு ஒன்று சொல்லி கொடுத்துருக்காங்க. காப்பர் ரிலேட்டடில் கொடுத்து இது கூலிங் பண்ணுறதுக்கு. அப்புறம் மேலே பார்த்தீங்கன்னா இங்கே ட்ரிகர்ஸ் இருக்குது. இங்கே வால்யூம் ட்ராக்கர் பட்டன், பவர் பட்டன், இங்கே ஒரு மைக் இருக்குது, விளாட்றப்ப யூஸாக இருக்குது. இங்கே ஒரு ட்ராக்கர் இருக்குது, AirTrigger. இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு ப்ரைமரி மைக் இங்கே கொடுத்துருக்காங்க. இங்கே ஒரு டைப் சி போட்டு கீழே கொடுத்துருக்காங்க. அப்புறம் இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு எக்ஸ்ட்ரா இது கொடுத்துருக்காங்க. 2 டைப் சி போடுறதுக்கு நமக்கு ஒரு போர்ட் கொடுத்துருக்காங்க. அந்த டைப் சி போர்ட் எதுக்குன்னு கேட்டிங்கன்னா, இருங்க ஓப்பன் பண்ணி சொல்கிறேன்.
இங்கே 2 டைப் சி போட்டு உங்களுக்கு பழைய ROG 2 ஃபோனில் பார்த்துருப்பீங்க நம்ம எக்ஸ்ட்ரா மாடியூல்ஸ்லாம் போட்டு யூஸ் பண்ணுறக்கு. அதே மாதிரி இந்த ROG 3லையும் பழைய கஸ்டமர்ஸை விடக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஒரு நல்ல ஒரு எக்யூப்மெண்ட்டாக பழைய உங்களோட இது யூஸ் பண்ணிக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதில் 2 டைப் சி போட்டு உங்களுக்கு பின்னாடி ஒரு மாடியூல் யூஸ் பண்ணிக்கலாம். அப்புறம் இங்கே ஒரு சிம் இது கொடுத்துருக்காங்க, அப்புறம் இங்கே ஒரு சிம் ஸ்லாட் கொடுத்துருக்காங்க. இது ரெண்டுமே உங்களுக்கு 2 சிம் தான் போட முடியும். எக்ஸ்பேண்டபிள் மெமரி இதில் கிடையாது. மேலே பார்த்தீங்கன்னா ஒரு நாய்ஸ் கேன்சலேஷனோட ஒரு செகண்டரி மைக் கொடுத்துருக்காங்க. வாங்க பார்ப்போம். பின்னாடி பார்த்தீங்கன்னா ட்ரிபிள் செட்டப் கேமரா கொடுத்துருக்காங்க. ROG 2ல் டபுள் 2 கேமராஸாக கொடுத்துருந்தாங்க. இதில் வந்து ட்ரிபிள் கேமரா கொடுத்துருக்காங்க. இதில் ஃபஸ்ட்டு கேமரா பார்த்தீங்கன்னா 64 மெகா பிக்சல் அப்பர்ச்சர் பார்த்தீங்கன்னா 1.8. அடுத்தது 13 மெகா பிக்சல் அல்ட்ரா வைட் லென்ஸு. இது பார்த்தீங்கன்னா 2.4 அப்பர்ச்சரோட. அடுத்தது 2.8 அப்பர்ச்சர் 5 மெகா பிக்சல் ரொம்ப கேமரா, அதாவது மேக்ரோ லென்ஸ்க்கு யூஸ் ஆகிற கேமரா. அப்புறம் பின்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு டியூவல் ஃப்ளாஷ் லைட் கொடுத்துருக்காங்க. பின்னாடி உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு மைக் கொடுத்துருக்காங்க, தெரியுதுங்களா? இந்த மைக்கிலும் யூஸ் உங்களுக்கு. பின்னாடி இந்த லைட்டு செமையாக வரும். வாங்க ஃபோனை முன்னாடி அதே மாதிரி பார்த்தீங்கன்னா 24 மெகா பிக்சல் அல்ட்ரா வைட் லென்ஸ் கொடுத்துருக்காங்க. கேமரா பொறுத்தளவுக்கு உள்ளே போனால் தான் தெரியும். வாங்க ஃபோனை பூட் பண்ணி எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ஃபோன் பூட் ஆகி ரிப்பப்ளிக் ஆஃப் கேமர்ஸ்னு வந்திருக்கு. அதே மாதிரி குவால்காம் ஸ்னாப்ட்ராகன் எலைட் கேமிங்னு வந்திருக்கு. ஃபோன் செமையாக இருக்குது, நீங்களே பாருங்களேன். ஆனால் இந்த டிஸ்பிளேல எனக்கு என்ன தெரிஞ்சு ஒரே ஒரு பிரச்சனைனா, இப்போ தான் ஃபோனை முன்னாடி எல்லாமே கேட்டுட்ருக்கு. ஏன்னா நம்ம தான் ஃபஸ்ட் டைம் ஓப்பன் பண்ணுறோம். ஸோ கேட்டுட்ருக்கு, பார்ப்போம். எல்லாம் நெக்ஸ்ட்டு கொடுத்துட்டு கன்ஃபார்ம் பண்ணிடுவோம். இதில் என்ன ஒரே ஒரு சின்ன பிரச்சனை என்னென்னு கேட்டிங்கன்னா, மேலே கொஞ்சம் பெரிய பெசல்ஸே கொடுத்துருக்காங்க, மேலேயும் கீழேயும். அதுதான் எனக்கு தெரிஞ்ச ஒரு பெரிய மைனஸ் பாயிண்ட்டாக எனக்கு தெரியுது. இந்த பெசல்ஸ் கொடுக்காமல் கொடுத்துருந்தாங்கன்னா இன்னும் ஃபோன் ரொம்ப அட்ராக்டிவாக இருந்திருக்கும். ஆனால் இது கொஞ்சம் பெரிய டிஸ்பிளே. இந்த ஏன் பெசல்ஸ் கொடுத்தது எனக்கு இன்னொரு யூஸ்ன்னு தெரியுதுன்னா, கேமர்ஸ்க்கு உங்களுக்கு என்னென்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பெசல் பெருசாக இருக்கனால வந்து கொஞ்சம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். சரி வாங்க பார்ப்போம். நம்ம இப்போ ஃபோனை கேஸ் போட்டு எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இங்கே பாருங்கள், ஃபோன் கேஸ் போட்டதுக்கப்புறம் எப்படி இருக்குன்னு. செமையாக இருக்குங்க. கேஸ் ப்ரொடெக்ஷன்லாம் சொல்லவே முடியாது. ஒரு லுக்குக்கு இருக்குது தவிர கேஸ் ப்ரொடெக்ஷன்லாம் சும்மா சொல்ல முடியாது. இதில் பார்த்தீங்கன்னா இந்த ஃபோனில் வந்து உங்களுக்கு சூப்பராக எல்லாமே டாப் நாச் குவாலிட்டியில் கொடுத்துருக்காங்க. ஃபோன் எல்லாமே பக்காவாக இருக்குது. இதில் நீங்கள் சொல்ல போனால் ஒரு பிரச்சனையும் இல்லை. இதில் பார்த்தீங்கன்னா ஆல்வேஸ் ஆன் கிளாக் கூட கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்கும் அந்த ஃபீச்சரும். அதே மாதிரி எனக்கு இந்த ஃபோனில் ஒரே ஒரு கான் என்னன்னு கேட்டிங்கன்னா, இதில் பெசல் டிஸ்பிளே கொடுத்துருக்காங்க. ஸோ எனக்கு இது கொஞ்சம் மட்டும் மன வருத்தமாக இருக்குது. ஏன்னு தெரில, அது உங்களுக்கு பிடிக்கலாம், சில பேர்த்துக்கு பிடிக்காது. எனக்கு பர்சனலாக பிடிக்கல. அதே மாதிரி இதில் என்னென்னு கேட்டிங்கன்னா 6.59 இன்ச் HDR10+ AMOLED டிஸ்பிளே கொடுத்துருக்காங்க. ஸோ டிஸ்பிளே வைஸ் சூப்பராக இருக்குது. ஃபோன் பின்னாடி இந்த லைட்டு எனக்கு ரொம்ப இன்ஸ்பைரிங்காக இருக்குது. அதே மாதிரி கூலிங் சிஸ்டம் கொடுத்துருக்காங்க. போனதில் வந்து வெண்டோட கொடுத்துருந்தாங்க, இதில் வெண்ட்டை க்ளோஸ் பண்ணியிருக்காங்க. அதே முன்னாடி பார்த்தா கார்னிங் கொரில்லா கிளாஸ் 6 கொடுத்துருக்காங்க. பின்னாடி கார்னிங் கொரில்லா கிளாஸ் 3 கொடுத்துருக்காங்க. ஃபோனோட ஓவரால் வெயிட் பார்த்தீங்கன்னா 284 கிராம்ஸ் இருக்குது. பட் வெயிட் டிஸ்ட்ரிபியூஷன் நல்லா இருக்கனால உங்களுக்கு ஃபோனு எனக்கு என்னமோ வெயிட்டாக இருக்க மாதிரி தெரில. அதே மாதிரி இந்த கேஸோட ஃபினிஷிங், இந்த ஃபோனோட ஃபினிஷிங் எல்லாம் டாப் நாச் குவாலிட்டிங்க, சூப்பராக இருக்குது. இந்த ஃபோன் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. உங்களுக்கு நான் கன்ஃபார்ம் ப்ரிஃபர் பண்ணுவேன் இந்த ஃபோன் வாங்குறதுக்கு. இந்த ஃபோன் மாதிரி இந்த ஒரு ஃப்ளாக்ஷிப் கில்லர் இப்போதைக்கு எதுவுமே கிடையாது. ஆனால் இது ஒரு ஃப்ளாக்ஷிப் கில்லர்னு சொல்ல முடியாது. ஏன்னு கேட்டிங்கன்னா இது ஒரு கேமிங் ஃபோன். அது ஒன்று தான் இதில் ஒரு மைனஸ் பாயிண்ட். கேமிங் ஃபோனுக்கு பெஸ்ட்டு ஃபோனுங்க. பிளாக் ஷார்க் அது, நுபியா, ரெட் மேஜிக் அது எது வேணாலும் வரட்டுங்க. இதுதாங்க வின்னர், டாப் வின்னர்னால் உங்களுக்கு இப்போ ROG 3 தாங்க. இதில் வேறு என்ன கொடுத்துருக்காங்க பெஸ்ட்டு ஃபீச்சர்னு பார்த்தீங்கன்னா, சொன்ன முன்னாடியே ரிஃப்ரெஷ் ரேட் பற்றி நான் உங்களுக்கு கேமரா பற்றி உங்களுக்கு சொல்கிறேன். இதில் எடுத்த ஃபோட்டோ இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. அதே மாதிரி இப்போ வந்து இதில் எடுத்து நான் உங்களுக்கு ஒரு 4K வீடியோ காட்டுறேன். அது எப்படி இருக்குன்னு பாருங்கள். அதில் இருக்க ஸ்டெபிலைசேஷன் அப்படியே பாருங்கள் எப்படி இருக்குன்னு. அதே மாதிரி இப்போ நான் உங்களுக்கு ஒரு ஃப்ரண்ட் கேமராவில் ஒரு ஃபோட்டோ எடுத்துருக்கேன். அதுவும் உங்களுக்கு அப்படியே பார்த்துட்ருப்பீங்க. அதோட கிளாரிட்டி எப்படி இருக்குன்னு பார்த்து சொல்லுங்கள். அப்புறம் ஆஃப் பண்ணி எப்படி ஆன் பண்ணு. இப்போ அமுத்தி பிடிச்சோன்னே நமக்கு எக்ஸ் மோட் ஆஃப் ஆயிரும். தனியாக எக்ஸ் மோட் ஆஃப் ஆகி நார்மல் மோடுக்கு வந்துடும். இது ROG 2லேருந்து வரதான். இதையும் அவங்க நல்லா இன்னரிட் பண்ணியிருக்காங்க அடுத்த ஃபோனுக்கும். இதுவும் நல்ல ஒரு ஃபீச்சர் தான். இதுக்கடுத்து இதில் பெரிய இது என்னென்னு பார்த்தீங்கன்னா ரிஃப்ரெஷ் ரேட். இந்த ஃபோனோட ரிஃப்ரெஷ் ரேட் பார்த்தீங்கன்னா 144 ஹெர்ட்ஸ் கொடுத்துருக்காங்க. இப்போ பாருங்கள், காட்டுறேன் பாருங்கள் உங்களுக்கு. இங்கே இப்போன்னு பார்த்து ரிஃப்ரெஷ் ரேட் மட்டும் ஒர்க் ஆக மாட்டேங்குது. இப்போ பாருங்கள், ஆட்டோவில் வச்சுருக்கேன். நீங்கள் 144 ஹெர்ட்ஸ் வச்சிங்கன்னா உங்களுக்கு தெரியும் டிஸ்பிளேல அது எப்படி இருக்குன்னு உங்களுக்கே தெரியும். கொஞ்சம் உங்களுக்கு லைன் வர மாதிரி தெரியும். அதே மாதிரி 120 ஹெர்ட்ஸ் மாற்றிக்கலாம், 90 ஹெர்ட்ஸ் மாற்றிக்கலாம், 60 ஹெர்ட்ஸ் மாற்றிக்கலாம். இருக்கிறதுலே ஒரு டாப் ரிஃப்ரெஷ் ரேட் ஃபோன் இப்போதைக்கு இன்றைக்கி டேட்டில் என்னென்னு பார்த்தீங்கன்னா அது வந்து ROG 3 மட்டும்தான். அதே மாதிரி இந்த ஃபோன் கேமியர்ஸ்க்கு எல்லாமே யூஸுங்க. இங்கே பாருங்கள், ஃபோனில் ஒரு சின்ன பிரச்சனை என்னென்னு கேட்டிங்கன்னா வீடியோ கிளாரிட்டிலாம் சூப்பராக இருக்கும்.
ஆனால் என்ன ஒரே ஒரு சின்ன பிரச்சனை நான் உங்களுக்கு இப்போ காட்டுறேன் பாருங்கள் இந்த வீடியோவில். இப்போ தில் பேச்சரா வீடியோ போட்டிருக்குது, இங்கே பாருங்கள். இதில் வந்து இங்கே பேசல்ஸ் வந்துடும். அதே மாதிரி இதுதான் பிரச்சனையே ஃபோனில். சவுண்டு கேட்டு பார்க்குறீங்களா? இங்கே பாருங்கள், சவுண்டு பாருங்கள். இதுக்கு மேலே போட்டால் நம்ம இதில் பிடிச்சிக்குவாங்க காப்பி ரைட்ஸ்ன்னு சொல்லிட்டு. ஆனால் அதனால் ஆஃப் பண்ணிடுறோம். சவுண்டிங்லாம் சூப்பராக இருக்குங்க, டாப் நாச் லெவலுங்க சவுண்டு. அதே மாதிரி இதில் என்னென்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, மேலே இங்கே ஒரு ஸ்பீக்கர் கொடுத்துருக்காங்க, கீழே ஸ்பீக்கர் கொடுத்துருக்காங்க, அதாவது டியூவல் ஸ்டீரியோ ஸ்பீக்கர். பின்னாடி சோனி IMIS லென்ஸ் 64mm கொடுத்துருக்காங்க, சூப்பராக இருக்குது. பின்னாடி இப்போ பாருங்கள், நான் டேப் பண்ணுறேன், லைட் எரியுது பாருங்கள். சூப்பரான ஃபோனுங்க. 50,000, அதாவது 8GB ரேம் நம்ம வேரியன்ட் சொல்கிறேன். 50,000க்கு இதோட பெஸ்ட்டு ஃப்ளாக்ஷிப் கில்லர் இல்லை. ஆனால் இது ஃப்ளாக்ஷிப்னு சொல்லக்கூடாது. ஏன்னு கேட்டிங்கன்னா, இது ஒரு கேமர் ஃபோனுன்றனால ஃப்ளாக்ஷிப் ஃபோனுன்னு சொல்லக்கூடாது. அதனால இந்த ஃபோன் வந்து சூப்பராக இருக்குது. என்ன கேட்டிங்கன்னா, இந்த ஃபோன் தான் இப்போதைக்கு பெஸ்ட்டு. நான் இங்கே 100% நான் உங்களுக்கு ப்ரிஃபர் பண்ணுவேன் வாங்குறதுக்கு. ஓகே வாங்க. இதில் பார்த்தீங்கன்னா, இந்த ஃபோனில் வந்து உங்களுக்கு சூப்பராக எல்லாமே டாப் நாச் குவாலிட்டியில் கொடுத்துருக்காங்க. ஃபோன் எல்லாமே பக்காவாக இருக்குது. இதில் நீங்கள் சொல்ல போனால் ஒரு பிரச்சனையும் இல்லை. இதில் பார்த்தீங்கன்னா ஆல்வேஸ் ஆன் கிளாக் கூட கொடுத்துருக்காங்க, சூப்பராக இருக்கும் அந்த ஃபீச்சரும். அதே மாதிரி எனக்கு இந்த ஃபோனில் ஒரே ஒரு கான் என்னன்னு கேட்டிங்கன்னா, இதில் பெசல் டிஸ்பிளே கொடுத்துருக்காங்க. ஸோ எனக்கு இது கொஞ்சம் மட்டும் மன வருத்தமாக இருக்குது. ஏன்னு தெரில, அது உங்களுக்கு பிடிக்கலாம், சில பேர்த்துக்கு பிடிக்காது. எனக்கு பர்சனலாக பிடிக்கல. அதே மாதிரி இதில் என்னென்னு கேட்டிங்கன்னா 6.59 inch HDR10+ AMOLED டிஸ்பிளே கொடுத்துருக்காங்க. ஸோ டிஸ்பிளே வைஸ் சூப்பராக இருக்குது. ஃபோன் பின்னாடி இந்த லைட்டு எனக்கு ரொம்ப இன்ஸ்பைரிங்காக இருக்குது. அதே மாதிரி கூலிங் சிஸ்டம் கொடுத்துருக்காங்க. போனதில் வந்து வெண்டோட கொடுத்துருந்தாங்க, இதில் வெண்ட்டை க்ளோஸ் பண்ணியிருக்காங்க. அதே முன்னாடி பார்த்தா கார்னிங் கொரில்லா கிளாஸ் 6 கொடுத்துருக்காங்க, பின்னாடி கார்னிங் கொரில்லா கிளாஸ் 3 கொடுத்துருக்காங்க. ஃபோனோட ஓவரால் வெயிட் பார்த்தீங்கன்னா 284 grams இருக்குது. பட் வெயிட் டிஸ்ட்ரிபியூஷன் நல்லா இருக்கனால உங்களுக்கு ஃபோனு எனக்கு என்னமோ வெயிட்டாக இருக்க மாதிரி தெரில. அதே மாதிரி இந்த கேஸோட ஃபினிஷிங், இந்த ஃபோனோட ஃபினிஷிங் எல்லாம் டாப் நாச் குவாலிட்டிங்க, சூப்பராக இருக்குது. இந்த ஃபோன் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. உங்களுக்கு நான் கன்ஃபார்ம் ப்ரிஃபர் பண்ணுவேன் இந்த ஃபோன் வாங்குறதுக்கு. இந்த ஃபோன் மாதிரி இந்த ஒரு ஃப்ளாக்ஷிப் கில்லர் இப்போதைக்கு எதுவுமே கிடையாது. ஆனால் இது ஒரு ஃப்ளாக்ஷிப் கில்லர்னு சொல்ல முடியாது. ஏன்னு கேட்டிங்கன்னா, இது ஒரு கேமிங் ஃபோன். அது ஒன்று தான் இதில் ஒரு மைனஸ் பாயிண்ட். கேமிங் ஃபோனுக்கு பெஸ்ட்டு ஃபோனுங்க. பிளாக் ஷார்க் அது, நுபியா, ரெட் மேஜிக் அது எது வேணாலும் வரட்டுங்க. இதுதாங்க வின்னர், டாப் வின்னர்னால் உங்களுக்கு இப்போ ROG 3 தாங்க. இதில் வேறு என்ன கொடுத்துருக்காங்க பெஸ்ட்டு ஃபீச்சர்னு பார்த்தீங்கன்னா, சொன்ன முன்னாடியே ரிஃப்ரெஷ் ரேட் பற்றி, கேமரா பற்றி உங்களுக்கு சொல்கிறேன். இதில் எடுத்த ஃபோட்டோ இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க, வீடியோ எடுத்துகிட்ருக்கோம். ஸ்டெபிலைசேஷனில் எப்படி இருக்குன்னு பார்த்து நீங்கள் தான் சொல்லணும். இதில் வந்து இப்போ வந்து நம்ம ஃபோன் கேமராவில் தான் ரெக்கார்ட் பண்ணியிருக்கோம். இந்த வீடியோ பார்த்துட்டு அப்படியே ஸ்டெபிலைசேஷன் எப்படி இருக்குன்னு பார்த்து சொல்லுங்கள். சூப்பராக இருக்குன்னு நினைக்கிறேன், பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருக்குமான்னு உங்களுக்கு தெரியல. பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். உங்களோட சப்போர்ட் இருக்கனால தான் நம்ம இப்போ வீடியோஸ்லாம் நல்லா போயிட்டுருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா கூட என்னோடய வீடியோஸ்லாம் கொஞ்சம் வியூஸ் அதிகமாக போகுது. 200 சப்ஸ்கிரைபர்ஸ் தாண்டிட்டோம். வீடியோ பிடிச்சிருந்தா ஏதாவது ஒரு கமெண்ட் பண்ணுங்கள். பண்ணிட்டு உங்களுக்கு என்ன பிரச்சனைனாலும் கீழே சொல்லுங்கள். எது நல்லா பண்ணணுன்னு சொல்லுங்கள், எது நல்லா பண்ணலன்னு சொல்லுங்கள். ஓகே, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். வாங்க.